Good morning, champions. This is Professor Aswin from Government College of Technology. I am having my technique champion Sarvaj along with me. So, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா unconventional machining techniqueல வந்து electrochemical machining பத்தி பார்க்க போறோம். Electrochemical machining பத்தி என்ன சொல்றாங்க? Electrochemical machining uses principle of electrolysis to remove metal from workpiece. So, இங்க என்னன்னா electrolysis பயன்படுத்தி தான் வந்து metal remove பண்றோம்னு சொல்றாங்க. In ECM, the tool is provided with a constant feed motion and electrolyte is pumped at a high pressure through the tool and a small gap between tool and workpiece. ECMல வந்து tool வந்து provided with a constant feed motion சொல்றாங்க. அந்த டூலுக்கு வந்து constant feed motion கொடுக்கணும் அப்படின்றாங்க. எலக்ட்ரோலைட் வந்து pumped at the high pressure. எலக்ட்ரோலைட் வந்து பம்ப் வச்சு ஹை பிரஷர்ல சப்ளை பண்ணுவாங்க. through the tool. டூல் வழியா தான் வந்து அந்த small gap between the tool and workpiece அப்படின்றாங்க. The current used in few thousand amperes and voltage used is 8.20 volts and the gap is of order 0.2 mm. இங்க மூணு பாராமீட்டர் முக்கியமா தேவைப்படுது. கரண்ட் வந்து ஆயிரக்கணக்கில் few thousand amperes வந்து யூஸ் பண்றாங்க. வோல்டேஜ் வந்து 8 ல இருந்து 20 வோல்ட். கேப் வந்து 0.2 mm ன்றாங்க அந்த டூல் கேப். Practically no tool wear in ECM. இதுதான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு क्वेश्चन. டூல் வியரே இருக்காது. ECM நான் பொறுத்தவரைக்கும் ECM அப்படி சொன்னோன்னா உனக்கு என்ன ஞாபகம்னா டூல் வியரே இருக்காது அப்படின்னு ஞாபகம். MRR metal removal rate is independent of hardness of work. ஸோ ஹார்டான மெட்டீரியலும் இருந்தாலும் சரி இது சாஃப்ட்வேர் மெட்டீரியல் இருந்தாலும் MRR வந்து பாதிக்கப்படாது. MRS இஸ் இண்டிபெண்டன்ட் ஆஃப் ஹார்ட்னஸ் ஆஃப் ஒர்க் சொல்கிறாங்க. MRR ஃபார்முலா IA divided by FZ in gram per second. கேட்டோம்னா IA by FZ சொல்லுவாங்க. சென்டிமீட்டர் கியூப் per secondல கேட்டாங்கன்னா IA divided by FZ suffix P. FZP அப்படின்றாங்க. அடுத்து ஃபார் அலாய்ஸ் கண்டுபிடிக்கணும்னா அலாய்ஸ்க்கு வந்து E suffix equivalent I divided by rho equivalent into F 100 rho equivalent equal to that is equal to summation of I1 to n xi divided by rho I and 100 divided by E suffix equation that is equal to summation of I1 to n xi zi divided by ai. ஸோ இந்த ஃபார்முலா பயன்படுத்தி கேட்டில் வந்து ஒரு 4-5 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அது சால்வ் பண்ணாலே இந்த ஃபார்முலாவோட புரிதல் வந்து நமக்கு புரிஞ்சிடும். அட்வான்டேஜ் ஆஃப் ECM என்னென்ன இருக்குது? அட்வான்டேஜ் ஆஃப் ECM வந்து காம்ப்ளெக்ஸ் concave curvature components can be produced easily by using complex convex tool. So complex concave curvature component வந்து can be produced easily by the complex convex tool சொல்றாங்க. Because tool wear is zero, small tool can be used for producing infinite number of components. So tool wear வந்து ஜீரோவா இருக்கனால சின்ன டூலே போதுமானது எவ்வளோ நிறைய காம்போனன்ட் தயாரிக்கிறதுக்கும் சொல்றாங்க. Because there is no direct contact between tool and workpiece, no force, no residual stresses. No contact, no force, no residual stress. Because ion displacement in the mechanism by which material removal is taking place, the surface finish produced is excellent. So surface finish வந்து இதில் தயாராகிற surface finish வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. So limitation of electrochemical machining என்ன சொல்றாங்க? Out of all the unconventional machining method, ECM requires highest specific cutting energy. So இதுல வந்து highest specific cutting energy தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. Workpiece material must be electrically conductive. Workpiece material கண்டிப்பா electrically conductive-ஆ இருக்கணும். Generally preferable for producing contours only. So contour shape-ல தயாரிக்கணும்னா இது பண்ணலாம். Sharp contours is not possible to produce. Sharp corner வந்து இதுல ப்ரொடியூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அடுத்தது எலக்ட்ரோகெமிக்கல் மிஷினோட ஸ்லைட் மாடிஃபிகேஷன் தான் எலக்ட்ரோகெமிக்கல் கிரைண்டிங். அதில் என்ன சொல்றாங்க? எலக்ட்ரோகெமிக்கல் கிரைண்டிங் வந்து கேப் பிட்வீன் டூல் அண்ட் ஒர்க் இஸ் 0.25 mm. ஸோ டூலுக்கும் ஒர்க் பீஸ்க்கும் நடுவில் ஒரு 0.25 mm தான் வந்து கேப் இருக்கணுன்றாங்க. அக்யூரசி வந்து 0.01 mm, சர்ஃபேஸ் ஃபினிஷ் வந்து 0.1 மைக்ரோமீட்டர் அண்ட் மெட்டீரியல் ரிமூவல் ரேட் இஸ் 15 mm³ per second. ஸோ நமக்கு அக்யூரசி வந்து 0.01 mm சொல்கிறாங்க. சர்ஃபேஸ் ஃபினிஷ் வந்து 0.1 மைக்ரோமீட்டர் சொல்கிறாங்க. MR வந்து 15 mm³ per second சொல்கிறாங்க. DC வோல்டேஜ் ஆஃப் 5 to 20 volts and current density of 100 to 200 ampere per centimeter square. DC வோல்டேஜ் வந்து 5 ல இருந்து 20 வோல்ட் இருக்கலாம் அப்படின்றாங்க. கரண்ட் டென்சிட்டி வந்து 100 ல இருந்து 200 amps per centimeter square சொல்றாங்க. Tool wear negligible and so more tool life. ஸோ இங்கேயும் வந்து ECM மாதிரி டூல் வியர் நெக்லிஜிபிளாக இருக்கும், டூல் லைஃப் அதிகமாக இருக்கும். No surface stress and distortion. ஸோ வந்து no contact, no force, no stress, no distortion. Used for shaping and sharpening of carbide cutting tools. கார்பைட் கட்டிங் டூலை இது மூலிமா வந்து ஷேப் அண்ட் ஷார்ப்பனிங் பண்ணலாம் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி செல்வராஜ் கூட சேர்ந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எலக்ட்ரோகெமிக்கல் மிஷினிங் அண்ட் எலக்ட்ரோகெமிக்கல் கிரைண்டிங்கை பற்றி கற்றுக்கிட்டோம். செல்வராஜுக்கு தேங்க்யூ சொல்லுவோம். தேங்க்யூ.